Hello guys, welcome back to Arakan Gaming. So yes, let's try it for the beginning. நாளைக்கு ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ரோ குரு டி நசுரன் அண்ட் நவீனா இவங்க மூணு பேத்துக்கு நவீனான்ற ஒரு பையன். ஸோ இந்த மூணு பேத்துக்கு தான் ஸோ 263 போட்டுருவோம். வேற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நானும் கே ஃபாரூன், அவன் பேர் அருண் கிடையாது, பட் அவன் பேர் சேது. ஸோ வந்துட்டு கே ஃபாரூன் பேர் வச்சிருக்கா பாட்டு. பார்த்தலாம் யார் அங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன்று வைக்கிட்டு ஆடும் குரோனா போகிறேன். ஏய் கவரத்துக்கு அப்புறம் எப்போ நான் ஆட்டா பாவிகளா ஃபஸ்ட்டு மேட்ச் செத்து போயிட்டுனா தோத்துறமா போனடே சேது ஏறி போய் அட்றானா குளோவல் போட்டு போயிட்டு இருக்கான் பாருங்க. அவங்க குளோவலில் கவர் எடுத்து நாங்களாம் போய் அட்டிப்போம். எப்படி டிஜே ஆட்ட முடியாடே இங்கிட்டு பாரு, டிஜே ஆடம் வச்சுட்டு இன்றைக்கி அட்டிலங்க கொய்யாலடே எப்போ செம்ம அட்டி இன்னைக்கு பாருங்க. ஐயோ டேமேஜ் என் மேலோட கையை வச்சேன், உன்னை விட மாட்டோண்டா இன்னைக்கு கொய்யாலங்க மொக்கா என் மேலே கை வச்சேன். நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? போடு வேற லெவலு குய்யால யாரு மேலே வைக்கிறே போவாதரான்றான். நான் அப்போ பாரு ஏறி போய் நீங்கள் அடிக்க மட்டுமா போச்சு. டேய் இதெல்லாம் ஓவரு. அப்போ வேகம் சொன்னால் போவாதரா அடிச்சு போடுவாங்கடான்னு. பட் நான் கேட்காம போனேனே, அடிச்சிங்களா வாங்குங்கடா எமௌண்ட்டை போடுறாடே. டேய் ரீலோடு பண்ணாதா எம்ட்டு 4 வருஷத்துக்கு ரீலோட் ஆகும்டாடே. போடு பாடுச்சுட்டா முருகே பாடுச்சுட்டா போடு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்துட்டு வேறு லெவலில் மொக்கையாக இருக்கும். ஸோ இந்த ரவுண்டில் மொக்கையாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க வீடியோ. பயபுலிங்க இருக்கீங்களே இந்த ஸ்கிப் மேட்ச் நான் ராக் ஸ்டாரா ஐயா வாய் வேறு போல இருக்கு. ராக் ஸ்டார் மாதிரி ஆனால் தான் வீடியோ பார்க்குறீங்க, மற்றபடி எல்லாம் பார்க்கவே மாட்டேனுங்க. நம்ம எப்படி அதுமாரிலாம் ஆடுறது, என்ன பண்ணுறது? அங்கே பாருங்கள் இப்போ ஓடு. டேய் யாரா நீ இவனை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே. டேய் அப்ப நீ என்ன அடிச்சு ஃபேமஸ் ஆலாம் பாக்குற? அவனா நீ அடிச்சு புட்டானங்கய்யா. ஐயோ ரிவே பண்ணி தரோடா. டேய் பாட்டுக்குட்டி ரிவே பண்ண பாட்டுக்குட்டி அடிச்சிட போறாங்கடா. வந்து ரிவே பண்ணுறான், அப்பா ரிவே பண்ணுறான். சாமி யாரும் சுட்டி இல்லை. இப்போ பாரு நீங்க ஏறி போயிட்டு வைக்கிற வழியில அங்கே பாருங்க போடி. டேய் க்ளோ வேலை மாட்டிக்கிட்டுடா, காப்பாத்துங்க. குரு ப்ரோ அடி வாங்கிக்கிறோம் குரு ப்ரோ. ஐயோ எங்கிட்ட க்ளோவில் போட்டாரே. இன்னைக்கு பாருங்க சேது அந்த பக்கம் தானே இருக்கா, அடிச்சிடா குரு ப்ரோ அடிச்சிடா. ஓ மை காட் அந்த பிளாட் நான் அது ஓசிக்கலா. டேய் நான் கஷ்டப்பட்டு அடிச்சேன்டா, அவனுக்கு டேமேஜ்டா ஓசிக்கலன்ட்டியாடா. வெக்கமானம் அவமானம், நான் வெளியே போகிறேன்டா அப்படின்னு சொல்லி நினச்சல. இப்போ பாருங்க டேப்ட்டு இன்னைக்கு அடியில கொய்யால அவன் ஓடு அங்கே பாரு. இவன் யாரா இவன் நமக்குன்னே வருவானா மேட்சுக்குள்ளே. எல்லா மேட்சும் வேணால் என்கிட்டே அடி வாங்கலாம். இவனை வச்சு இந்த மேட்ச்சில் செம்ம பண்ணு இருக்குது. இவன் தான் எல்லா மேட்சும் என்கிட்ட அடி வாங்குற ஒரே பயப்போல் இதுதான். இது யாரு கேட்டீங்கன்னா டி நசுரன். நம்ம பயப்போல தான் இது செம்ம அடி வாங்குறாரு என்கிட்ட. இப்போ பாருங்க அடுத்து ஒரு என்னடா ஒருத்தன் தான் இருக்கானா இன்னைக்குன்னா உள்ள ஒருத்தனுக்கு மட்டும் போடி. நீங்கள் சவுண்ட் நின்றுருக்கு வாங்கிக்கோ போடு. வேற மாதிரி 3-2 பேச்சு மூசுவாங்க. வாய் வேறு பயங்கரமாக ரோல் ஆகுது. பரவாயில்ல பார்த்துலாம். வா தேரையாக விட்டாடா, நீ வரம் காட்டு நான் விட மாட்டேன். தான் போடு அடிச்சிடா அடிப்படி போய் அடி போடு. வேற லெவலு சுத்து போட்டு இன்னைக்கு இங்கே பாருங்க, சுத்து போட்டு இன்னைக்கு அடிக்கிறோம் நம்ம. இல்லைடா ஒருத்தன் ஓடுறான், ஒரு ரிவே பண்ணுறாங்களோ இருங்க இதுக்கும் ஏன் வச்சுப்போம். ஏ பண்ணுறாங்க போடு. ஏன் விட்டு இன்னைக்கு நான் அடிக்கிறேன் இவனை. குரு ப்ரோ நீ என் கையில் மாட்டிக்கிட்டேன் ப்ரோ. குரு இவன் பேர் வந்துட்டு ப்ரோ குருன்னு வச்சுருக்காரு. அவர் தான் இவர் இன்னும் சுற்று போயிட்டார் ஒரே அடியா. ப்ரோ குரு போடு. வேற லெவலு கேஜிஎஃப் அருண் அவங்க சேர்த்து போய் அந்த பக்கம் அடிச்சுதான். என்ன பண்ணுறது இங்கே பாருங்க. அடுத்த ரவுண்ட் இங்கே போயிட்டு இருக்குதா. இப்போ அடியிலன்னு கொய்யால திரு இவன் என்கிட்ட மட்டும்தான்டா அடி வாங்கினான். அது எப்படி எனக்கிட்ட செஞ்சு வச்சுருப்பீங்களாடா நீங்களா. இவனுக்கு போயிட்டு ஒரு எமௌண்ட்டு போடு கத்தாதடா போகிறேன்டா இருடா. இப்போ பாருங்க இப்போ பாடுட்டா முறுக்கே அட பாவி சுத்து கூட போட தெரியாமலாம் எதுக்குடா போடா
அவ்வளோதான் முடிஞ்சு. அங்கே பாருங்க ஐய் எவனோ க்ளோவில் உடச்சின்னு இருக்காண்டா. ஐயோ இதுக்கு நீ எதுக்கு க்ளோவில் உடைக்கிற? அவன் மாட்டு வெளியே இருந்தாலும் தப்பிச்சு ஓடி போயிருப்பான். அவனே வந்து க்ளோவால் உடச்சி எதுக்கு இப்படி பண்ணுறீங்க பாஸ்? கொலாப்ஸ் பாஸ். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்க வேறு லெவலில் இப்போ இருக்குது இந்த மேட்ச் எப்படி இருக்கும்? வாய் வேறு பயங்கரமாக லோல் ஆகுது. ரோலு கூட வர மாட்டேங்குது, லோலுன்னு வருது. ஐயோ குரு ப்ரோ அடி வாங்கிக்க ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ அடி வாங்கிக்க ப்ரோ. ஐயோ இங்கே வேறு சேது எனக்கு கத்தாதுரா வரண்டா இருடா சேதுட்டே ரிவே பண்ண வரண்டா இருடா கத்தாதுரா இருங்க. இவனுக்கு ஒரு சுத்த போட்டு ரிவே பண்ணி விட்ருட்டே. அவன் அங்கே ரிவே பண்ணுவான்டா. டே சீக்கிரம் ஏந்திரா. ஐயோ நீங்கள் பாருங்க, நீங்கள் அடியில் ஒருத்த போடு. வேறு லெவல் அங்கிட்டு ஒருத்த அடிக்கிறான். ஐயோ டே 2 பேர்த்த நாக் பண்ணிட்டேன். டே சேது வாடா டே எல்லாம் உள்ள வாடா ரிவே பண்ணுறேன். டே வாடா சீக்கிரம் வாடா டே சேது பையல. ஐயோ வரமாட்டேனே அவன் வேற. வாடா எமௌண்ட் போடுறான்டா என்னை வச்சு. வாங்கடா போடு. யாருக்கு அமௌண்ட்டு? நான் எவ்வளோ பேர் அவன் வெளியே ஓட்டான் பாரு. அவனாடி சரி ரிவ்யூ பண்ணு. வா வேற லெவல் ரிவ்யூ பண்ண. இன்னைக்கு அடிக்கிற அடியை மட்டும் பாரு. இன்னைக்கு அங்கே பாரு என்னடா அடிக்கிறீங்க. இவன் கில்லு எடுத்துருவோம். 2 கில்லில் 1 கில்லு தான் வந்துச்சு. வட போச்சு. இருங்க உள்ளே போயிட்டு இப்போ அடிக்கிற அடியை மட்டும் பாரு அப்படின்றான். இப்போ போயிட்டு ஐயோ ஹெல்த் வேறு கம்மியாக இருக்குது. 20 தான் இருக்குது. எங்கே இருந்து கில்லடி காசு போட்டின்ற மாதிரி கில்லை ஃபஸ்ட்டு அடிச்சிருவான். அதுக்கப்புறம் ஹெல்த்தெல்லாம் பார்த்துப்போம். ஸ்கேலர் போடு. வேறு லெவல் அங்கிட்டு தான் இருக்கேன். போடு வேற மாதிரி அடி. மண்டெல்லாம் செதறடி. ஐயோ ஏய் எல்லா மேட்சும் நான் ஒன்று அடிச்சு அமௌண்ட் போட்டேன். இதோட நீ என்ன அடிச்சு அமௌண்ட் போடுறியாடா? என்ன அடிச்சு ஃபேமஸ் ஆகலான்னு பார்க்குறியா நீ? சரி ஓகே 5க்கு 6 என்ற கணக்கில் வந்து விட்டது. என்னடா ஒரு மேட்சை காணன்னு பார்த்தியா? தோத்துட்டேன். அது எதுக்கு போட்டுக்கிட்டேன்? 5க்கு 6 என்ற கணக்கில் வந்து விட்டது. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க. ஸோ வரலாம் வேறு லெவலில் இனிமேல் வீடியோலாம் இறக்கலாம். ஸோ அப்டேட் வீடியோ போடலாம். அடுத்த வீடியோ அப்டேட் வீடியோ தான் இருக்கும். ஸோ கேம்லேயே மட்டும் போடலாம். அப்டேட் அது இதுக்கு எல்லாத்தையும் போடுவோம். அப்டேட்டு அது இது நிறைய போடலாம். ஸோ சப்போர்ட் மட்டும் பண்ணுறேங்க ஓகேவா? ஸோ இவன் காலி அடே க்ளோவில் எடுத்து விட்றா. வெளியே இப்போ கில் அடிச்சிடறா. டே இல்லை அப்போ எடுத்துட்டான். நம்ம க்ளோவில் இருக்கவங்க ரைட்டு. டே ஆடா பாவி போச்சு. இங்கிட்டு பாரு ஒருத்தவனே குரு ப்ரோ ஹெல்த் இல்லை அடிச்சு விடாத. அங்கே பாரு அவரு பாரு போட பாடி சுட்ட பாடி வர மாதிரி 2 vs 3ல நம்ம ஜெயிச்சிட்டோம். யார் ஃபர்ஸ்ட் வராங்கன்னு பாப்பா. செவ்வாடா டிஜே ஆடம் போடு வேற மாதிரி. நான் எப்போ ஃபர்ஸ்ட் வந்தேன்? டே நான் தான்டா ஃபர்ஸ்ட். எப்பயுமே நான் தான்டா ஃபர்ஸ்ட்.